ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எனக்கு ஒரு சேலஞ்ச் கொடுத்துருந்தாங்க. அக்கா ஹல்வா ஸ்லைம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே நம்ம இந்த ஹல்வா ஸ்லைம் பண்ணி காட்டலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுலில் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் க்ளூ எடுத்துக்கிட்டு அதில் வந்து ரெட் கலர் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லோ கலர் ஃபெவிகம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஆரஞ்சு கலர் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். குட்டீஸ், நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க குட்டீஸ், ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேஷ்யூ நட்ஸ் போட்டுட்டு இருக்கேன். ஓகேங்களா? முந்திரி பருப்பு போட்டு நான் கொஞ்சம் ரியலிஸ்டிக்காகவே நான் ஹல்வா பண்ணிட்டு இருக்கேன். ஓகே குட்டீஸ், எல்லாருக்குமே பொங்கல் வரப்போது நான் பொங்கல் ரிலவெண்ட்டாக எல்லா ஸ்லைமே நான் பண்ணி போடுறேன். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆக்டிவேட்டர் மிக்ஸ் பண்ணுறேன். எனக்கு சூப்பரான ஸ்லைம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டு இது பார்க்க ஹல்வா மாதிரி இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். உங்களுக்கும் ஹல்வா பிடிக்கும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் லைக்கும் போட்டுருங்க. சரிங்களா குட்டீஸ்? இப்போ வந்து பாருங்கள், நான் ஹல்வா மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். எனக்கு சூப்பரான சீரியஸாக சொல்கிறேன் ரியலிஸ்டிக் ஹல்வா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் எனக்கு வந்து கிடச்சி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் ஒருத்தவங்க நேம் நான் ஸ்லைம் எழுதிருக்கேன். இதே மாதிரி உங்கள் நேம் எழுதணும் அப்படின்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் குட்டீஸ். ஓகே, எல்லாருக்கும் பாய், டாடா.